Namaste, welcome to everyone. This is a very important topic that we have gathered here to discuss in this session. First of all, I convey my sincere thanks to Dr. Sandeep Pandeji, Bobbyji, and all our friends for coordinating such an important discussion in this Satyagraha event. So today I just want to introduce you the friends who are all going to present their views on the Tamil Nadu election, a review on Tamil Nadu election result. There is lots of things to discuss and lots of things to understand and to know about this election result in various perspective, in terms of minorities, in terms of Dalit perspective, in terms of women perspective, in terms of new voters. So lot other things are there to discuss in the present the recent Tamil Nadu election result. So in this session, we are having our friend Tirup. In the session, and he will give you a basic introduction type of thing about today's session, about the result, Tamil Nadu's recent result. And we are having Tanjai Ilanchingamayya. Tanjai Ilanchingamayya is the he is a state president for Socialist Party for Tamil Nadu, and very active social activist also. And we are also having our friend M.L. Ravi Ayya, and he is the president of Desiya Makkal Sakthi Katchi, the party which is very much active in electoral politics as well as working on people's issues and involved in lots of struggle and strengthening the youth in local body elections. And we are having presently Thamarikannan is about to join with us now. So he is the editor of the magazine called as Kattaru. It is a basically it is the magazine basically it is to promote the ideology of Dravidian movement. And Thamarai, he himself was the youth state youth coordinator of Dravidar Kazhagam, the mother organization of all the Dravidian movement. We are also waiting for Periasamiji. He is the deputy secretary for Marxist Periyarist and Communist Party, which is leader. The colleague with Periyar, E.V. Ramasamy, Anaimuthaiya. Anaimuthaiya was the general secretary of that party, and he recently passed out recently before 2 weeks in his age of 98. So Periasamiji will also join with us very soon. So now I kindly request Tirupathiji, the research scholar, to moderate the session by giving a basic idea about today's talk. Tirupathi ஐயா அவர்களே இன்றைய கூட்டத்தை பற்றிய ஒரு அறிமுக உரை வழங்கி நிகழ்வை தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருப்பதி அவர்கள் திருப்பதி இருக்கீங்களா? சரி, அவர் திருப்பதி ஐயா அவர்கள் வர வரைக்கும் நம்ம திருப்பதி அவர்கள் வர வரைக்கும் நம்ம சோசியலிஸ்ட் பார்ட்டி உடைய தமிழ்நாடு மாநில தலைவர் ஐயா தஞ்சை இளம்சிங்கம் அவர்கள் இருக்காங்க. ஐ இன்வைட் தஞ்சை இளம்சிங்கம் ஜி டு ஸ்பீக் அபவுட் டுடேஸ் டாபிக். தஞ்சை இளம்சிங்கம் ஐயா வணக்கம். உங்களுடைய மைக் நன்றி, பேசுங்க பேசுங்க. இந்த இனிமையான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி இந்த நல்ல இந்த சத்யாகிரகா அமைப்பில் அருமை சகோதரர் தேசிய குழு உறுப்பினர் சோசியலிஸ்ட் பார்ட்டி இந்தியாவினுடைய தேசிய குழு உறுப்பினர் இம்மானுவேல் ஹசன் அவர்கள் என்னை திடீரென்று இதை அழைத்து ஏற்பாடு செய்ய வேண்டும், தமிழ்நாடு பாண்டிச்சேரி தேர்தலில் பெற்ற
ஒரு ஆய்வு கருத்தரங்கம் செய்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்கள். நான் உடனடியாக சரி என்று சொன்னேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பெரியவர் ஐயா அவர்களுக்கும் இந்த பெரியசாமி சகோதரர் மார்க்சிஸ்ட் பெரியாரிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய சகோதரர் பெரியசாமி அவர்களுக்கும் அன்பிற்குரிய நண்பர் திருப்பதி அவர்களுக்கும் தாமரை அவர்களுக்கும் அருமை நண்பர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய நண்பர் ரவி அவர்களுக்கும் எனது வணக்கத்தினை கூறி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அத்துணை பேருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்து நான் சில கருத்துக்களை சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன். நடந்து முடிந்த தேர்தல் சாதாரணமாக நம் பகுதியிலே நடந்துவிட்டது என்பதல்ல. இந்தியா பூராவும் ஒரு மாற்றம் வேண்டும், தமிழகத்திலும் ஒரு மாற்றம் வேண்டும் என்கிற அடிப்படையில் ஒரு கோரிக்கை பொதுவான கோரிக்கையாக எழுந்தது. அந்த பொதுவான கோரிக்கையை முன்னிறுத்திதான் தமிழகத்திலே தேர்தல் ஆளுகின்ற கட்சியும் ஆளுகின்ற கட்சியை எதிர்க்கின்ற எதிரணி மதசார்பற்ற கூட்டணி என்ற ஒன்றும் இந்த ரெண்டு அணியே வேண்டாம் என்று சொல்லி அருமை சகோதரர் மக்கள் மையத்தினுடைய கமலஹாசன் அவர்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களும் இந்த ஆளும் கட்சியும் வேண்டாம் எதிர்கட்சியும் வேண்டாம் புதிய கட்சி மூன்றாவது சக்தியாக வர வேண்டும் அதை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் என்று மரியாதைக்குரிய சீமான் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் முடிவு செய்தார். ஒரு வகையிலே பார்க்கிற பொழுது நாம் ஒரு எதிரியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நமக்கு இருக்கிற பலம் வேண்டும். நமக்கு இருக்கிற பலம் என்று சொன்னால் கட்டமைப்பு கட்சியினுடைய அமைப்பு என்று பார்த்தால் தமிழகம் பூராவும் எல்லா கிராமங்களிலும் தனக்கு கிளைகளை வைத்து அமைப்புகளை வைத்து முறையாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சூழல் மக்கள் மையத்துக்கோ அல்லது நாம் தமிழர் கட்சிக்கோ நாம் தமிழர் மரியாதைக்குரிய சீமானுக்கோ அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு இல்லை. அவர்களை தெரியும், ஆனால் இந்த எதிர்க்கின்ற சக்தி இல்லை. ஆகவே மதசார்பற்ற கூட்டணி என்று வருகிற பொழுது அந்த அணியிலே சீட்டுகளை பற்றி அவர்கள் பிரச்சனை வரவில்லை. அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள், இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும், தமிழகத்திலே இந்த ஆட்சி வீழ்த்தப்பட்டு புதிய ஆட்சி வர வேண்டும் என்கிற அணியாக மதசார்பற்ற அணி அமைந்தது. அகில இந்திய அளவிலே மத்திய அரசு எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் முழுதுமே முற்றுமே மக்களுக்கு விரோதமான ஒரு அரசாங்கமாக இருக்கிறது என்பதை அடிப்படையாகவும் இங்கு வைத்து விவாதம் நடந்தது. அந்த அடிப்படையிலே இப்பொழுது தமிழகத்தை பொறுத்தவரை மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தளபதி ஸ்டாலின் அவர்கள் முன்னிறுத்தப்பட்டு முதல்வராக முன்னிறுத்தப்பட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். நாளை பதவியேற்பு விழா நட இருக்கிறது. நாம் எதிர்பார்ப்பது தமிழ் மக்கள் தமிழக மக்கள் எதிர்பார்ப்பது முதலிலே கொரோனா பிரச்சனை. இந்த கொரோனா பிரச்சனை தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவித்ததுமே தமிழ்நாடு சோசியலிஸ்ட் கட்சி இந்த தேர்தலை நீங்கள் ஒத்திவையுங்கள், கொரோனா அலை ஓயட்டும் என்று நாம் சொன்னோம். ஆனால் அன்று கேட்கவில்லை. இன்று உச்சநீதிமன்றம் கூப்பிட்டு தண்டிக்கிறார்கள், உங்கள் மீது ஏன் கொலை குற்றம் சாப்பிடக்கூடாது என்று கேட்கிறார்கள். அந்த அளவுக்கு போயிருக்கிறது. இப்பொழுது நமக்கு முன்னாலே உள்ள பிரச்சனை மக்களை காப்பாற்ற வேண்டும், அதற்கு புதிய அரசாங்கம் பழைய கொள்கைகளை எல்லாம் தற்று தள்ளி வைத்துவிட்டு மனித நேயத்தோடு இதில் செயல்பட்டால் அந்த செயல்பாடுகள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே டாக்டர் ராமநகர் லோகியா அவர்கள் மக்கள் பிரச்சனையை சொல்லுகிற பொழுது உலகம் பூராவும் இருக்கிற மக்களை ஒன்றிணைப்பதற்காக மனித குலம் என்று சிந்தித்தார். அது மட்டுமல்ல, உலக அரசாங்கம் அமைய வேண்டும் என்று விரும்பினார். உலகம் பூராவும் பாஸ்போர்ட் இல்லாமல் சென்று வர வேண்டும் என்று விரும்பினார். நதிகளை இணைப்பதே பெரு மரியாதைக்குரிய நேரு அவர்கள் பிரதமராக இருக்கிற பொழுது இவர் பாராளுமன்றத்திலே நதிகள் இணைப்பை பற்றி பேசுகிறார். அப்பொழுது பிரதமர் அவர்கள் இந்த இணைப்பினால் இந்தியாவினுடைய மொத்த பட்ஜெட்டே அதில் அடங்கிவிடும், எப்படி செய்வது என்று கேட்கிறார். ஆனால் நண்பர்களே, டாக்டர் ரோஹி அவர்கள் சொன்னார்கள், 3 ஆண்டுகள் பொறுத்து கொண்டால் இந்த தேசம் பசுமை புரட்சியை செய்யும் என்று சொன்னார்கள். ஆனால் அது இன்று வரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆகவே இப்பொழுது நமக்கு அவசிய தேவை உலகம் பூராவும்
ஒரு மனிதனை மற்றொரு மனிதன் காப்பாற்ற வேண்டும் என்கிற உணர்வுகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்திலும் மற்ற இடங்களிலும் தமிழகத்திலே பார்க்கிற பொழுது, இந்தியாவிலே பார்க்கிற பொழுது, ஆக்சிஜன் இல்லாமல் ஒரு மனிதன் செத்து கொண்டிருக்கிறார். ஆக்சிஜனே ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. சித்தா மருந்திலே மனிதர்களை காப்பாற்றுவதற்கு, கரோனாவை காப்பாற்றுவது, கரோனாவிலிருந்து காப்பாற்றுவதற்கு சித்தாவிலே மருந்து இருக்கிறது என்று கண்டுபிடித்து அதை ப்ரூஃப் செய்திருக்கிறார்கள், அதாவது நிரூபணம் செய்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அதை ஏன் அமுல்படுத்தவில்லை? சித்தா மருத்துவத்தை அமுல்படுத்த மறுக்கிறார்கள். ஆகவே அதை எல்லாம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி புத்தர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், 10 அம்சம், அதாவது தச ராஜ தர்மம். தசராஜ தர்மம் என்றால் ஒரு அரசன் என்பவன் மக்களுக்கு பொதுவானவன். சாதி சார்ந்து, மொழி சார்ந்து, அவர் இனம் சார்ந்து அல்ல, மக்களுக்கு பொதுவானவன். எல்லோரும் சந்திப்பதற்கு எளிமையானவனாக, எல்லோருக்கும் உதவக்கூடியவனாக, தன் கட்சி, தன்னுடைய இனம், தன்னுடைய மதம் என்று இல்லாமல் உதவக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் அதிலே தலையாய பஞ்சமா பாதகங்கள் எதுவும் செய்யாத ஒருவன் தலைவனாக இருக்கும். அப்படிப்பட்ட தலைமை ஒன்று வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது, இன்று தலைமைகள் எல்லாம் எப்படி இருக்குதோ நாம் அதை பற்றி ஆய்வு செய்ய வேண்டாம். ஆனால் தமிழகம் இன்று ஒரு புதிய அரசாங்கத்தை கண்டிருக்கிறது. இந்த புதிய அரசாங்கத்திடம் நாம் எதிர்பார்க்கிறது, மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து முதன் முதலிலே மனித உயிர்களை காப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதற்கு பிறகே அந்த இந்த ஊரடங்கு காலத்தில் மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது அவருக்கு இருக்கிற வேலைவாய்ப்பை இழந்து வெளியில் வராமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிற காரணத்தினால் அவர்களுக்கு நிவாரணத் தொகைகளை, இதற்கு முன்பாகவே நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது அருமைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். என்ன சொன்னார்கள் என்றால், இந்த மக்களுக்கு இந்த உதவிகள் போதாது என்று. ஆக அவருக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறது. அவர்கள் நிச்சயமாக இந்த மக்களுக்கு உதவிகளை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, சோசலிஸ்ட் பார்ட்டி இந்தியா ஆனது மக்கள் பிரச்சனைகளுக்காக ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இல்லாவிட்டாலும், நாங்கள் பதவிகளை அலங்கரிக்கின்ற ஆட்கள் அல்ல, உங்களுக்கு சரியான பாதை காட்டுகிற ஆட்கள். டெல்லியிலே 160 நாட்களாகிறது விவசாயிகள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் பற்றி சிந்தனைகள் இல்லை. ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் இந்த நிகழ்ச்சிகளை மனதிலே கொண்டு ஒரு நல்லாட்சியை தர வேண்டும் என்பதுதான் சோசலிஸ்ட் கட்சியினுடைய விருப்பம். பாண்டிச்சேரியிலே சொல்லுகிறார்கள் அருமைக்குரிய ஐயா ரங்கசாமி அவர்கள், என்ஆர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஆட்சி அமைத்தாலும் ஆட்சியை அவர்களுடைய பவர் வேறொரு இடத்திலே இருக்கும் என்கிற நிலை இருக்கிறது. இந்த நிலைகளெல்லாம் மாற்றி ஒரு நல்லாட்சியை மக்களுக்கு தர வேண்டும் என்பதுதான் இன்றைய எதிர்பார்ப்பு. அதை சோசலிஸ்ட் பார்ட்டி இந்தியா தமிழகம் விரும்புகிறது என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மிக்க நன்றி தஞ்சை இளம்சிங்கம் ஐயா அவர்களே. ரொம்ப சமீப இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை பத்தி ரொம்ப அருமையாக உங்களுடைய கருத்தை முன் வச்சீங்க. சோ ஐ வாண்ட் டு சம்ரைஸ் த திங் வாட் தஞ்சை இளம்சிங்கம் ஐயா டோல் வெரி ஷார்ட்லி. He mentioned nearly 3 to 4 points. One is the major parties which contested the election, that is the Dravidian Party, basically the DMK as well as ADMK. DMK, basically they are having the full-fledged Dravidian ideology. They are walking on the path of Dravidian ideology. And they contested the election based on the socialism, justice, and all sort of equality and harmony type of ideology. But the ADMK, which is fully supported with the right-wing politics and the whole BJP and Alliance and all these party, which are in support of right-wing policies, and they have contested in the election. But apart from these two parties, there were third force as well as fourth force, likely Makkal Neethi Maiyam, which was headed by Kamal Haasan, the actor, as well as one more party called as Naam Tamilar Katchi. That is the Tamilian party headed by he was also an actor. His name is Seeman, who got nearly 6 to 7% of vote sharing in Tamil Nadu recent election. So all these people have contested the election, and he mentioned the status of the people and the status the vote percent got by these four political parties. And next he told the recent crisis due to this COVID and Corona. It is a high need of concentrating on the people's protection and the new government which formed now under the leadership of Stalin by DMK party. So he has to focus on the
people's protection and to facilitate all sort of facilities to the people. And he told that the Buddha's teaching of Dasrama Dharma. So we have to follow the Buddhist teaching type of thing. And the Lohia, as the Lohia told that we have to empower the agriculture, the farming, and the farming revolution through farming and farming sectors. So it is much more needed to focus on such issues, and the Socialist Party will focus on all those issues. Besides these election results and positions and parties, we, the Socialist Party member, we don't focus on the positions and the power, but we still work for the people's upliftment, and we will stand with the people's issue. This is the gist of the talk given by Jailam Singhamji. So I invite the second speaker. I think Tirupati is here with us. Tirupati, will you be able to present your views for 2 to 3 minutes about today's topic? Yes, I can. Can you hear me? Can you hear me? You have to speak slightly loud. Can you hear me now? Yeah. Now it is. Yeah. Good evening to all. Ayya vanakkam ayya. Ungaloda karuthu nalla irundhathu. I'm just saying, I was listening to him. So here I just to present about my view of Tamilnad elections, recent Tamilnad election results actually. This webinar is totally about how the Dravidian parties emerging with support of the Dalit parties as well as minority parties along together all the people support. So this way the result is showing here that a very wonderful way actually. So that the democratic way of result we got it in state of Tamil, because the view or the exit poll is so different. How I can say it is, every polling system was saying DMK will, as he said, Iman said, that there was two major alliances in Tamil, that is the DMK and the ADMK alliance. So DMK will get 180 plus seats with a more regional majority. And DMK will get 40 plus, but what the result is in here is totally different. So here, totally DMK got with seats and 133 with alliance parties, okay? Totally 125 along with the DMK candidates there, okay? So here, the matter is, so the VCK, this is a matter of thought. The VCK conducted six constituencies, including two central constituencies. So now the result is came, they got it four constituency victory. So among the four, they got it two central constituencies. So how it is possible, how it was worked for them in this movement, this is a questioning here. So we, as we know, Ambedkar said that annihilation of caste, you know, which this result will help to reduce the caste system here through the election retrospective, some other way. There are many other analysts are saying this election is completely based on caste system. Due to there was not part of Tamna, that is called Kundu region, so which is there are dominated by two communities. One is upper community called Kaundar community, and downtown community there was Arambudu. Okay, in that area, the most of candidates got win with the help of Kaundar community. So here the result is questioning whether the community, including Edappadi is belonging, he is from the founder community, so whether the result is showing the caste-based result one side from the ADMK
and other side is the DMK, how DMK is supporting all the communities and getting supporting from all the communities and how they are emerging. And the opposite side, how the ADMK is going down with the past system. So this is the data here. So this is what we want to look at here. So thank you for this opportunity. I hope it is clear. I couldn't hear you. Yeah. No, Manuel, we could not hear you. Are you speaking? No, we could not hear you. No, no, you go ahead. You go ahead. I'm talking to somebody else on phone. You go ahead. Okay. I'm asking Emmanuel. So, Emmanuel, can you please invite the next speaker to talk about this, how the Dalit candidate can get victory in general constituency, how it has worked to them. You know the next list, right? Who we are going to invite? Hello? Yeah, Tirupati ji, go on. Sir, actually, the Emmanuel has a list, so we try to say that we will invite the next speaker. That's why I'm just waiting for him. So, shall we call up who is there actually? Shall we call ML Ravi? Yeah. We can call ML Ravi. Yes, sir. I welcome Digapur. Good evening to everybody who are in this show, as well as Tanjay Lingathukku ennudaiya vanakkangalai therivithuk kolgiren. Today, the election scenario of Tamil Nadu, what we are going to analyze is, we can't call it as an anti-incumbency, but there is a wave of against BJP, which is a bigger issue which has been erupted. And the marketing medias for DMK is 450 crores of Prashant Kishore and 350 crore of Sunil Kumar for ADMK. They did their marketing work and they've exploited the social medias, and it's vigorously they made a campaign against BJP. And whereas so far all these days Tamil Nadu was a peaceful state, where there is even though there is a different communities are living together, there was no big clashes compared to the north, which is was happening. So this communal good atmosphere is there in the state. So because of which there is a big against for the BJP, and that wave has catched up for the DMK to capture the power. That is the biggest reason which I look at it. I traveled to good extent, and we formed an alliance of like-minded parties where our neutral system has to be established as no caste, no creed, no religion, no color should be different. So in that, and for a layman to come into the power, that is our ideology, what we have planned in a samaniya arasiyal, samaniyargalukkana arasiyal, that is without money power people should come up. So we tried a good lot of Dalits also in Hero Kangayam districts and other Hero districts, Coimbatore district, we were planetrating it. But once again, the money power played a bigger game, where people who came to us were asked to say go back by the other two parties, where they thrown a lot of money and seen that they are not contesting it. So the money power also played a bigger role. Both the parties, all the 234 constituencies, they shred the money like anything else. If one party gives 1,000 rupees, the other party gives 1,500. Like this, entire 334 constituencies, the money was distributed. And election commission was just a spectator. They didn't do much about it. They not cared about it.
earlier days, at least there were a lot of observers checking points were being more and vigorous were there. But this election, nothing was there and nothing has happened. Even I made plenty of complaints to the Election Commission of India on the way along to my campaign, whatever is happening in the every constituencies. But no vigorous action I can see from the Election Commission in this regard. There was even we met after the state chief electoral officer along with Pudiya Thamizhai Kachi Krishnaswamy. We made and we exploited it. We filed a case also on 234 constituency where the courts were not serious in looking at it, what the contents have been made. So the money has played a bigger role. And DMK has taken the power in caps with the money power and the wave against the BJP. So that is the issue, how the power has been taken over to. And whereas if you see the percentage difference between the AADMK and the DMK, it is hardly only 4%. 33% was AADMK and 37% was DMK. So it is only just meager 4% on the lead they have added. So if it would have been without BJP, AADMK without BJP, if that would have been the stake, I think much more nearer fight would have been much more there. So DMK or AADMK would have been very closer together. That's what I anticipated it, but the things were changed and the majority, simple majority got by the DMK. Now the DMK is taking over power. We wish them all the best and to see that whether they do the work. As we look at it, we want anti-liquor policy to be implemented in the state and corruption-free government should go on and a good governance should be established. That is our motto. Let us see what they are doing it on. So, at present, this I will stop. Sir, I have a question there. Because the debate is based on how the Dalits parties or Dalit communities are supporting to the Dravidian party to emerge this kind of majority seat. So, how do you look at it here? Tirupati ji, shall we have the question session in the last? Okay. Because we shall first complete all the speakers' presentation, then we shall have this question session in the last. That will be okay. Okay. Okay, can you please invite the next person? Yes. I now invite Tamari. Tamari ji. Tamari. Qatar magazine. காட்டாறு பத்திரிகையுடைய ஆசிரியர் தாமரை அவர்கள் பேசுமாறு அன்போடு ஓகே கேக்குதா கேக்குது நல்லாவே கேக்குது கேக்குது எஸ் யூ கேன் ஸ்பீக் எஸ் லா ஹலோ எவ்ரிபடி ஐ அம் ஸ்பீக் ஒன்லி மை ரீஜனல் லாங்குவேஜ் தமிழ் பிகாஸ் ஐ அம் நாட் ஃப்ளூயன்ட் இன் இங்கிலீஷ் சாரி எஸ் யூ ஆர் ஃப்ரீ டு ஸ்பீக் அனைவருக்கும் வணக்கம் இந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரையில் இது ஒரு தேர்தல் வெற்றி தோல்வி இல்லை தேர்தல் முடிவு அப்படின்னு பார்க்க முடியாது இது பல நூற்றாண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்க இந்தியா முழுக்க நடந்துக்கிட்டு இருக்க ஆரியர் திராவிடர் அப்படிங்கிற ஒரு இன போராட்டத்தோட ஒரு பகுதி அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம் ஏன்னா கடந்த இந்தியாவில் தேர்தல் அப்படிங்கிற முறை அறிமுகமாகி ஒரு 100 வருஷம் ஆகுது 1921 1921 நீதி கட்சி இங்கே முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சாங்க அந்த ஆட்சி அமைச்சு சரியாக இப்போ 100 வருஷம் முடியுது இது 2021 இந்த 100 வருஷத்தில் அவங்க ஆட்சி அமைச்ச உடனேயே அரசியல் தேர்தல் அரசியல் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறதுல தேர்தல் அரசியல் பொலிட்டிக்கல் சக்சஸ் அப்படிங்கிறத அவங்க அந்த ஸ்டெப்போட நிறுத்திக்கலை அதோட நிறுத்திக்கலை அந்த அரசியல் வெற்றி பொலிட்டிக்கல் சக்ஸஸ்ங்கிறத அட்மினிஸ்ட்ரேஷன் மீடியா ஜுடிஷியல் இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையுமே பார்ப்பனர் அல்லாதார் அப்படிங்கிற போராட்டத்தை தொடங்கினாங்க அரசியல் வெற்றிங்கிறத அடிப்படையாக வச்சு 1921 அரசியல் வெற்றிங்கிறத அடிப்படையாக வச்சு பொருளாதாரம் கல்வி நீதித்துறை நிதித்துறை நிர்வாகம் எல்லா துறையுமே ஜனநாயகத்தின் முக்கிய தூண்களான அந்த நான்கிலேயுமே வந்து பார்ப்பனர் அல்லாதார் போராட்டத்தை தொடங்கினாங்க
படிக்க வாய்ப்பு இல்லாத நான் பிராமின் மாணவர்களுக்கு படிக்க வாய்ப்பு கொடுத்தாங்க. வேலை வாய்ப்புகள் அதை உருவாக்குறாங்க. அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சியா இருக்கு, அது அன்னைக்கு ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு உருவாச்சு. இப்படி கல்வி, வேலைவாய்ப்பு, விவசாயம், தொழில்துறை, இப்படி எல்லாத்துலேயுமே வந்து நீதி கட்சி அரசாங்கம் ஒரு பார்ப்பன அல்லாதாருக்கான பிரதிநிதித்துவத்துக்காக போராடியது. அதற்கு அந்த அவங்களோட அரசியல் வெற்றியை பயன்படுத்தியது. அதோட விளைவு தான் இன்னைக்கு 100 வருஷம் ஆன பின்னாடியும் கூட, 100 வருஷம் ஆயிடுச்சு இங்கே தேர்தல் அரசியல் வந்து, அந்த பின்னாடி இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சிருக்கு அப்படின்னாக்கா இது நான் பிராமின் மூமெண்ட்டோட சக்சஸ், ஆரியர் திராவிடர் அப்படிங்கிற ஒரு இன போராட்டத்தோட ஒரு கட்டம், ஒரு பேஸ், ஒரு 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 ஸ்டேஜ் அவ்வளோதான். இந்த போராட்டம் தொடரும், தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும், எல்லா ஃபீல்டுலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இதில் குறிப்பாக தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரையில், வெற்றியை பொறுத்தவரையில் ஒரு குறிப்பாக சொல்ல வேண்டியது, மேற்கு மண்டலத்தில் கிடைத்த குறைவான ஓட்டுகள், திமுகவுக்கு கிடைச்ச குறைவான ஓட்டுகள், குறைவான தொகுதி வெற்றிகள், இது கட்டாயம் நம்ம பேசணும். ஏன்னா அந்த மேற்கு மாவட்டத்தை பொறுத்தவரையில் அரசியல் ரீதியாக மட்டுமல்ல சமுதாய இயக்கங்களுக்கே, அதாவது தேர்தலில் பங்கெடுக்காத திகா, கம்யூனிஸ்டுகள், தலித் அமைப்புகள் போன்ற எல்லா அமைப்புகளுக்குமே அங்கே சின்ன சின்ன நிகழ்ச்சி நடத்துறது கூட கடந்த 30 வருஷமாக அங்கே தடை இருக்குது. தடைனா அரசாங்க தடை இல்லை, அரசாங்கமே காவல்துறையை கூட அனுமதி கொடுத்துருவோம், போய் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துங்கன்னு அனுமதியை கொடுத்துருவாங்க. ஆனால் அங்கே பொதுக்கூட்டம் நடத்த முடியாத ஒரு சமுதாய சூழல், ஜாதிய சூழல் அங்கே நிலவுது. கடந்த 30 வருஷமாக இதை நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பல பிரச்சார அமைப்புகளில் நான் அந்த மேற்கு மாவட்டங்களில் போயிட்டு தான் இருக்கேன். 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே திராவிட இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் அமைப்புகள் அங்கே வந்து மிகப்பெரிய தாக்குதலை சந்திச்சுட்டு இருக்காங்க. அங்கே நியமனம் செய்யப்படுற அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளாகட்டும், நிர்வாக அதிகாரி கலெக்டராகட்டும், பெரும்பாலும் ஆர்எஸ்எஸ் சார்ந்த அலுவலர்களாக தான் அங்கே வர்றாங்க. அது வந்து கடந்த 30 வருஷமாக அந்த நடந்த அந்த தொடர் ஆர்எஸ்எஸ் நிர்வாகத்தோட விளைவாக தான் இன்னைக்கு தேர்தலில் அங்கே ஜாதியம் வென்றிருக்கு. ஜாதியம் வெல்லுது அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க ஜாதியம் இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது, இந்தியா ஃபுல்லாக இருக்குது, இந்தியா ஃபுல்லாக ஜாதியம் இருக்குது. தேர்தலில், இந்தியா முழுக்க நடக்கிற தேர்தலில் ஜாதி தன்னோட வேலையை கட்டாயம் காட்டுது, தமிழ்நாடு முழுக்கவும் அது காட்டுது. ஆனால் குறிப்பாக மேற்கு மாவட்டங்களில் என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா ஆர்எஸ்எஸ்ஆல் பயிற்றுவிக்கப்பட்ட ஜாதியம் அப்படின்னு சொல்லணும், அது டிஃப்ரெண்ட்டானது. குறிப்பாக வட மாநிலங்களில், எடுத்துக்காட்டால் உத்தரப்பிரதேசம், பீகார் பகுதிகளில், மத்திய பிரதேசம் பகுதிகளில் இருக்கிற ஆர்எஸ்எஸ் பாணியிலான ஜாதியம் அதுதான் இப்போ மேற்கு மாவட்டங்களில் கடந்த 30 வருடங்களாகவே வேறுபட்டு, எனக்கு விவரம் தெரியும், 30 வருடங்களாகவே வேறுபட்டு வளர்ந்து நிற்குது. இது வந்து தேர்தலில் மட்டுமல்ல பொருளாதாரத்திலையும் எல்லா துறையிலையுமே இது எதிரொலிக்க தான் செய்யும். ஸோ இந்த தேர்தல் வெற்றி அப்படிங்கிறது மேற்கு மாநிலத்தை தவிர மற்ற பகுதிகளில் எல்லா பகுதியிலுமே ஜாதியோட தாக்கம் இருக்க தான் செய்யுது. இந்த மேற்கு மண்டலத்தை பொறுத்தவரையில் ஆர்எஸ்எஸ்ஆல் பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு ஜாதியம் அப்படிங்கிறது வட மாநிலத்தில் இருக்கிற ஒரு முறை. வடமாநில ஜாதியம் அப்படிங்கிறது இங்கே தமிழ்நாட்டில் கால் ஊன்றிருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த கோவை பகுதியான பகுதியில் உள்ள தேர்தல் முடிவுகள். சில இப்போ போன பார்லிமெண்ட் எலெக்ஷனில் டிஎம்கே ஜெயிச்சது, இதெல்லாம் வந்து அரசியல் கால்குலேஷன்ஸ், அவங்க கூட்டணி, அவங்க அந்தந்த கேண்டிடேட்டு, அங்கே இருக்க கேண்டிடேட்டு, இதை பொறுத்தெல்லாம் சில மாற்றங்கள் அப்பப்போ வரலாம். ஆனால் இந்த 30 வருஷத்தை பொறுத்தவரையில் அவங்க ஃபீல்டில் ஆர்எஸ்எஸ் இறங்கி செஞ்ச வேலையோட விளைவு இந்த தேர்தல் முடிவு. இது தொடரும். திராவிட இயக்கங்கள், கம்யூனிஸ்டுகள் எல்லாருமே ஒருங்கிணைந்து, தலித் மூமெண்ட்ஸ் எல்லாமே ஒருங்கிணைந்து அந்த கோவை பகுதிகளில் வந்து கவனம் செலுத்தி, சமுதாய இயக்கங்கள் ஒழுங்காக கவனம் செலுத்தி வேலை செய்தால் இந்த வெற்றிங்கிறது நிரந்தரமாக முழுமையாக திராவிடர்களின் வெற்றியாக இருக்கும். அப்படி இல்லைனா கோவையில் தொடங்கிய அந்த ஆர்எஸ்எஸ் பாணி ஜாதியம் அப்படிங்கிறது, பார்ப்பனியம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க பரவி இந்தியா முழுக்கவும் பரவும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்ல வேண்டிய ஒரு கருத்தை நினைக்கிறேன். சொல்ல இனமொழி முடிஞ்சால் அதை ஆங்கிலத்தில் சொல்லிடுங்க. நன்றி. தாமரை want to share his view now in English. What he said is DMK has won a good amount of vote in various parts of Tamil Nadu, but they are lacking. Inam bhai, I am interrupting. Actually, most of the people I think can understand Tamil. So there is one person here who cannot understand English. That is Anil Mishra ji. So can you summarize in Hindi?
ठीक है ओके तो मैं अभी बोलता हूँ जी जी अभी तामरी जो है इन्होंने जो यहाँ पर तमिलनाडु में कम से कम नॉर्थ साउथ सेंट्रल तमिलनाडु और ईस्ट एंड वेस्टर्न तमिलनाडु में जिस तरीके से डीएमके जो जीत कर आया है उसके जो वोट शेयरिंग को देखने में हमें ये मिलता है जो वेस्टर्न साइड जो कोयम्बटूर तिरुपुर ईरोड ये रीजियन जिसको बोलते हैं कोंगु रीजियन कोयम्बटूर रीजियन जहां पर चार जिले आते हैं तो वहां से डीएमके को एक ही सीट मिला है तो लगभग 10 सीटों में से एक ही सीट उनको मिला है उसके वजह यह है कि वहां पर बहुत डीप रूटेड कास्टिज्म वहां पर जातिवाद लोगों के अंदर बहुत गहराई से वहां पर लोगों के दिल में है तो उसके कारण ये है कि जिस तरीके से नॉर्थ इंडिया में यूपी बिहार में कास्ट बेस्ड पोलराइजेशन राइट विंग फोर्सेस की तरफ से किया जा रहा है सेम उसी पैटर्न में यहाँ पर जातिवाद लोगों के दिलों में भर दिया गया है उसी के कारण यहाँ पर कोई दलित मूवमेंट या कोई द्रविड़ियन मूवमेंट कोई कम्युनिस्ट मूवमेंट यहाँ पर कामयाब होने से पीछे रह रहे हैं बट एमपी इलेक्शंस में कम्युनिस्ट पार्टी वहां पर जीतते हैं और द्राविड़ियन पार्टीज का भी जीत वहां पर हासिल हो रही है बट एमएलए इलेक्शंस और लोकल बॉडी इलेक्शंस में द्रविड़ियन और दलित पार्टीज और आके कम्युनिस्ट पार्टीज के बहुत कामयाबी नहीं हो पा रही है उसके रीजन यही है और तामरे का कहना ये भी है कि ये जो इलेक्शन हमने जो देखा है ये जस्टिस पार्टी जो जिसके स्थापना ठीक 100 साल पहले हुई तमिलनाडु में तो जस्टिस पार्टी का पूरा फोकस ब्राह्मणिज्म वर्सेस एंटी ब्राह्मणिज्म ही उनका पूरा लड़ाई था वहां पर तो उसी को आगे लेते हुए आज डीएमके पार्टी आज वही रास्ते पे आज चल रही है तो यहाँ पर जितने भी गवर्नमेंट पोजीशंस जितनी भी सरकारी नौकरियां थी ठीक 100 साल पहले तमिलनाडु में सब उस वक्त में अंग्रेजों के जमाने में तो उस वक्त में सारे सरकारी नौकरी ब्राह्मीण कम्युनिटी के ही लोगों के हाथ में तो उसको छीन करके नॉन ब्राह्मीण कम्युनिटी के हाथ में देने का जो काम था वो जस्टिस पार्टी ने किया तो सेम उसी काम को आज द्रविड़ियन मूवमेंट के नाते डीएमके पार्टी अभी कर रही है तो रही बात वेस्टर्न पार्ट ऑफ तमिलनाडु में जो वोट शेयरिंग द्रविड़ियन मूवमेंट को बहुत पीछे हुआ है तो वो सिर्फ इलेक्शन रोल में सिर्फ नहीं है तो वो सभी चीजों में वो रेप्लिकेट होने लग रहा है तो इलेक्शन में जो भी एंटी आरएसएस या एंटी राइट विंग स्टैंड जो भी लेते हैं उनको वहां पर बहुत पीछे जाना पड़ रहा है और उनके खिलाफ जो भी प्रचार करते हैं जो पार्टी कंटेस्ट भी नहीं करते हैं तो लाइक पेरियार मूवमेंट अम्बेडकर मूवमेंट ऐसे लोगों भी वहां पर अगर कोई कार्यक्रम करते हैं तो उनको वहां पर बहुत ज्यादा नुकसान झेलने के लिए मिल रहा है लाइक उनका कार्यक्रम को मना करना बैन करना किसी तरीके से सोशल डिस्टर्बेंस क्रिएट करना ये सब वहां पर लोगों के अंदर एक तरीके के पोलराइजेशन लगातार किया जा रहा है जो चीज जो है तमिलनाडु के लिए ठीक नहीं है तो यही तामरे के इस बात में से तामरे हमारे सामने ये बात को आज रखना चाह रहे हैं தமரி தோட வேற கண்டினியூ பண்றீங்களா ஓடல டைம் இருந்தா அப்புறம் பேசலாம் ஓடல ஓகே थैंक यू சோ இன்னோ இனி பாத்தோம் से இனி பாத்தோம் के साथ தமரி अपनी बात को खत्म करना चाह रहे हैं थैंक यू தமரி தோட சோ நவ ஐ கால் अपॉन பெரியசாமி ஜி who is the deputy secretary of marxist socialist and periarist party tamilnadu பெரியசாமி ஐயா அவர்கள் பெரியசாமி ஐயா ஐ திங்க் ஹி காட் டிஸ்கனெக்டட் ஹி இஸ் இன் லைன் பட் ஐ Yeah, some problem with this line, I think. So let us open the question answer session, Sandeep ji. Yeah, where is the Professor Asai Thambi Elan? He was also to speak, na? Asai Thambi Ayya irukkeengala, Professor. Sir, actually, good evening. Yeah. Yes, please.
So can you hear me, everybody? My voice. Yes. We can hear you. Yes. Thank you. Actually, I want to share my views. I am not a speaker here, but I definitely share my views here. So regarding to Tamil Nadu election 2021. So as we know, our constitution, you know, firmly says it's a representative democracy. So democracy in all level, including party and the politics. So I would like to convey my views about internal democracy in party generally, all over India, but with particular to Tamil Nadu. So we need to know DMK and the ADMK and parties and promoting internal democracy within the party. I don't have a firm view on any party. So I don't have any concession on any party. So even the DMK doesn't give any proper representation to the Dalits. For example, if any constituents are there, they are not giving to Dalit candidates. Instead of giving to the reserve constituent to the alliance parties. For example, they're giving seats to the communists. And within the communists, they have their own Dalit candidates. And that also create a lot of crisis and mismanagement within the party. And also another thing, what I find in the election, many people talked about the Congo region, western part of Tamil Nadu. See the count, the OBC people are called counter people, and they're landlords. They have the golden majority of the lands. In that land, Arundhari people and the Dalits are working there. So there is a huge, acre dispute. In no way Arundhari people can challenge the counters. And the counters, upper in all segments of life. So there, the movements of communists and Dalits and many other Dravidian movements have failed in the western part of Tamil Nadu. And even so, Tamarakanan sir said, then the administration is not cooperating. Administration and everywhere, section 144 deployed in many, districts of part of northern part of Tamil Nadu and many times. So I don't know, even the Tirumala was born in Salem. So Kongu region is known for Dravidian child. So I find, western part of Tamil Nadu is still, nowhere in the Green movement. I really still want one thing. Another thing, people talked about World Front. So even the last election, an assembly election from the party alliance, it got failed actually. But in turn, affected the DMK's victory, and they lose the last election. Thing is that the Third Front, whatever the Third Front was present in all and alternate DMK different parties. Even I have now the DMK is in the hands. See, even the Justice Party is a movement oriented piece. People talked about people issue. They went to the streets and brought their issues to the station. But nowadays, people start party, but they never think about movements. So that's the reason why DMK's vote share got reduced over the 3 years. Before Karunanidhi, before his death, and he was a person who was very induced to the movement-oriented activities. Later, the cadres of DMK, they shifted from the movement-oriented politics. They feel, only politics, there is no for social movements. And another thing I want to say, we talked about the non-Brahmin and Brahmin. So in Tamil Nadu, Brahmin population is somewhere less than 10%, 11%. Remember, 93% are only OBCs and Dalits and minorities. So OBC politics are prominent in Tamil Nadu with the support of minorities and Dalits, as you can see in the previous elections and results. So my claim is, as Ambedkar is, proper representation is not given in the political and the political administration of Tamil Nadu, whether it's ADMK or ADMK. The Dalits are in the 9 seats. The representation are not properly
given the ministries, also in ministries. So even the Muslims, they got no very few seats, only one or two seats only. So it's not about, you know, maybe 1960s or 70s, you know, beginning of the political things, you know, happened. Maybe that time maybe it's a Brahmin and non-Brahmin. But right now, I don't think any Brahmin or non-Brahmin movements are happening in Tamil Nadu. It's only non-Brahmin voice. I think I don't want to center the Brahmin, but it's OBC politics in right now. That's good. Actually, majority of the people in the Tamil Nadu, that's good. Always, you know, the present democratic system, so welcomes, you know, pass-pass-four system. So if you have a majority number, you can rule the government. So, but at the same time, Dalits have denied their vote share. Now, even though they have their vote share, they're not present in politics. That is my claim. So, DMK is now, they have many challenges. What I would say for the challenge to the DMK party, they need to shift their policies to the movement oriented. And that is the reason they got reduced vote share. You know, many of the youngsters, some youngsters, attracted to Kalidimayam and Seaman, and these are the things, they fail to get vote shares. Look at the present vote sharing, thing. Last time DMK was not in the regime of power, so obviously they need to swipe the election, where actually we expected more than 180 seats, but what happened, they got less than 160 or 170. So even the DMK got around 80 or 80 plus seats. That's, I couldn't believe, actually. So DMK has many challenges in the development front, also within the party. So now we have many parties in the front. Even the parties, Makkalidimayam and Srimans, Namtham Kachi, and many more parties. And I would judge this time, they need to work it around. The party, they cannot start partying overnight and they come for elections. They need to start a movement, and they need to, breed the young youngsters in the movement, and play many, development stories. But nothing happens in Tamil Nadu, so it's all going to the dangerous. So without movement, only politics, youth will know nothing. So obviously, ignorance will lead to chaos, and chaos lead to, it's a fertile ground for BJP's politics. So Tamil Nadu is, that's how it's going to happen. I mean, I have my own apprehensions. Many ignorances are happening, many things are happening in Tamil Nadu's politics. Also, corruption also so high. So people got money, 2,000, 3,000 rupees for a vote. So that's also a very prominent thing. So whether it is DMK, IDMK, it's like a mandatory ritual in Tamil Nadu. I don't think, what about the rest of the other states? But the mandatory thing, people need to get our money for more. So that is my view. Thank you. Hey, Nam bhai, your mic is off. We can't hear you. No, I think he's facing some. Problem with his mic. Yeah, Tirupati ji, can you the mic and Tirupati ji, can you invite Periya Swami to speak? Yes, I would like to invite Periya Swami, KPP Secretary, Marxist Periya Communist Party in Tamil Nadu. Aiyya Periya Swami, aiyya, irukkeenga? Yeah, Periya Swami, hello. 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 இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ண சோசியலிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுக்கு என்னுடைய முதல் வணக்கம். மற்ற தோழர்கள் எனாமுல்லசன்,
மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த இப்ப நடந்து முடிந்த தேர்தல் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம், அசாம் இவ்வளவுக்கும் நடந்தது. இதுல தமிழ்நாட்டில் தேர்தல் திமுக ஜெயிச்சது, அண்ணா திமுக தோத்துது அப்படிங்கிறது சர்வசாதாரணமான நிகழ்ச்சி. இது 67 இருந்து ஏறத்தாழ இந்த ரெண்டு கட்சியும் திரும்பி திரும்பி வருது போகுது, அது மாதிரி பண்றாங்க. ஆனால் எந்த அடிப்படையான மாறுதல்கள் மக்களுக்கு, சமுதாயத்தில், அரசியலில், பொருளியலில் ஏதாவது நல்ல மாற்றம் அப்படின்னு வந்திருக்கா? ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு வந்திருக்கமா அப்படின்னா வரல, உறுதியா வரல. சர்வசாதாரணமான வாழ்க்கை போக்கு. இதுல எனக்கு முன்னாடி பேசின அருமை தோழர் தாமரை தெளிவா சொன்னார், இந்த தேர்தல் என்பது ஒரு சாதாரண செய்தி, இது இதனுடைய வரலாறு என்பதும், இது இந்த தேர்தலுக்கான அடிப்படை என்பதும் ஆரிய திராவிட இன தொடர் போராட்டம். சரியா, நீதி கட்சி 1921 தொடங்கி இன்னைக்கு 2021 வரைக்கும் ஒரு தொடர்ச்சியான ஒரு போராட்டம் தான் அப்படின்னு தெளிவா சொன்னார். அது ஒரு பங்கு, ஒரு பாகம். ஆனால் இந்த திராவிட இயக்கம் அல்லது இன்னைக்கு திமுக வெற்றி பெறுவது என்பது ரொம்ப சர்வசாதாரணம். இன்றைக்கு டெல்லி அரசாங்கம் சர்வ அதிகாரத்தையும் கையில் கொண்டிருக்கின்ற மைய அரசு அப்படியே தான் அடிச்ச மூப்பாகன்னுவாங்க, தான் நினைச்சபடி சட்டம் போடுறது, செயல்படுத்துறது, மாநிலத்தில் அரசியலில் தலையிடுறது, ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு கட்சி தாவலை பின்பற்றி ஆட்சியவே மாற்றி பிடிக்கிறது, ரொம்ப வரைமுறை மீறி என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் வருங்காலத்தில் என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஏறத்தாழ இதற்கு முன் உலகம் கண்டிராத ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி இந்தியா போய்கிட்டு இருக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் ஒரு ஒரு அனாலிசிஸ்ட், ஒரு ஆய்வாளர்கள்ட்ட ரொம்ப அழகா இருக்குது. அதனால அந்த நீதி கட்சி காலத்துல சொன்னாங்க, அவர் ஐயா நேரம் பற்றாம குறைவா சொல்லியிருப்பாரு, அவங்கெல்லாம் போட்ட விதை, அவங்கெல்லாம் போட்ட தியாகத்தால தான் இவ்வளவு காலமும் வந்திருக்கு, இவ்வளவு காலம் வந்து இன்னைக்கு நிக்குது. அதனால அவரு டாக்டர் நடேச முதலியார் என்பவர் விதையிட்டு, டிஎம் நாயர், தாராவத் மாதவன் நாயர் என்ற டாக்டர், அவருடைய செல்வாக்கு, அறிவு, புலமை, பேச்சாற்றல், எல்லா ஆற்றலையும் அடக்கிய அவரு, சர்பிட்டி தியாகராயர் அவருடைய உழைப்பு, அவருடைய பங்கு, இது எல்லாம் சேர்ந்துதான் 38 வரைக்கும் போச்சு அந்த கட்சி. இந்தியாவில் எங்கும் காணாத மாற்றத்தை தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, ஒரிசாவுடைய ஒரு பகுதி, இது எல்லாம் அன்றைக்கு சென்னை ராஜதானி, மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு இருந்தது. அதுல எவ்ரிதிங் வாஸ் கண்ட்ரோல்ட் பை திஸ் ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆஃப் மெட்ராஸ் பிரசிடென்சி. எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு கல்வி, வேலை வாய்ப்பு ஒட்டு மொத்தமா மைய அரசாங்கம் எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கு, நடக்குது. கல்வியை இந்திரா காந்தி அவசர கால சட்டத்துல பொது பட்டியலுக்கு கொண்டு போனதுல இருந்து அதுதான் ஆரம்பம், அதை கொஞ்சம் அவங்க பிடிச்சி வச்சாங்க. இப்ப இவங்க அதை எடுத்துக்கிட்டு அப்படியே தலைகீழ ஆட்டுறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தை படித்த வழக்கறிஞர் தேவையில்லை, சாதாரண மக்கள் படித்தாலே போதும், அவங்களுக்கே தெரியும் அந்த அந்த பங்கீடு இருக்குது இல்லையா, அதிகார பிரிவினைகள், ஷெட்யூல், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ள லிஸ்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ள லிஸ்ட்டு, பொதுவான லிஸ்ட்டு, அப்புறம் இதுல இதுல வராத வருங்காலத்தில் புதுசா வரப்போற லிஸ்ட்டு. இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் அது சட்டம் போட்டுக்குமா, ஸ்டேட் கவர்மெண்ட்டு போட்டுக்குமா, கன்கரண்ட் லிஸ்ட்ல சென்ட்ரலும் போடுமா ஸ்டேட்டும் போடுமா, ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்டது தான் நிக்குமா, புதிதாக வர எதுவாக இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொந்தம், இந்த மாதிரி இருக்கிறதோட எதையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் மாத்திக்கலாம், குறிப்பிட்ட மாநிலங்களுடைய ஒப்புதலோடு மாத்திக்கணும்,
இப்படிங்கிற சட்டம்லாம் இது என்ன சட்டம் தயவுசெய்து நினைச்சு பாருங்க மாநிலங்கள் தமிழ்நாடு ஆந்திரா கேரளா மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரா பீகார் அப்படின்னு எல்லா மாநிலங்களும் இருக்குது தே ஹேவ் ஸ்பெசிபிக் டெரிட்டரி லாங்குவேஜ் கல்ச்சர் சிவிலைசேஷன் எல்லாமே காலகாலமா இருக்குது ஆனால் இந்த மாநிலங்களுக்கு அப்பாற்பட்டு டெல்லி அரசாங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிறதுக்கு ஏதாவது இருக்கா தனியா ஏதாவது ஒன்று ஐடென்டிட்டி இருக்கான்னா எதுவுமே கிடையாது இட் இஸ் ஒன்லி ஃபிக்டிஷியஸ் இமேஜினரி கட்டாயமா அப்படி இருக்கிற ஒண்ணு அவ்வளவு சர்வ சக்தி படைத்ததாக ஆட்டி படைத்துக்கிட்டு இருக்கு இதுக்கு யாருக்கு நமக்கு சோசியலிஸ்ட் பார்ட்டி கம்யூனிஸ்ட் பார்ட்டி சுயமரியாதை பெரியாரிஸ்ட் அம்பேத்கரிஸ்ட் புத்திஸ்ட் யாருக்குமே வேகமோ ஆத்திரமோ இதை மாத்தணுங்கிற வேகம் அணு அளவு கூட இருக்கிறதா தெரியல மிக தெளிவா சொன்னாரு அவரு தாமரை தான் சொன்னாருன்னு நினைக்கிறேன் அதாவது மேற்கு மண்டலம் இந்த தமிழ்நாட்டினுடைய மேற்கு மண்டலத்தில் ஒரு குறிப்பிட்ட சக்தி ரொம்ப தெளிவா வேர் ஊனிக்கிட்டு இருக்குது அதனுடைய விளைவு தான் இப்ப தேர்தலில் அங்கெல்லாம் ஒரு விதம் வடக்க சென்னையிலிருந்து நேரா கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு விதம் அப்படின்னு சொன்னாரு அப்போ இது அடித்தளம் ஆரம்பம் பண்ணவர் கலைஞர் கருணாநிதி தான் வாஜ்பாய் கூட தேர்தல் உடன்பாடுன்னு சொன்னப்ப பத்திரிகாரன் கேட்டா என்னையா நீ சாமியார் கட்சியோட போய் காலமெல்லாம் சாமியார் கட்சின்னா இப்ப போய் தேர்தல் கூட்டணி வைக்கிறீன்னு கேட்டா அந்த ஆள் அவருடைய சாதுரியமான பேச்சை வச்சு என்ன சொன்னாரு வாஜ்பாய் இஸ் ஏ ஜென்டில்மேன் பாலிட்டீஷியன் என்ன வரலாறு என்ன டெபினேஷன் பாருங்க அவர் சொல்றது அப்படிதான் எல்லாரும் திருவள்ளுவர்னா அவர் ஐயன் திருவள்ளுவர்னுவாரு உலகத்திலேயே இத மாதிரி எல்லாமே இங்கே இடம் கொடுத்தாங்க திமுக அதிமுக போட்டி போட்டுக்கிட்டு டெல்லி காலில் உழறது எவன் ஆட்சிக்கு வந்தாலும் அவன் காலில் உழறது இதை தமிழனை தமிழை தன்மானத்தை சுயமரியாதை எல்லாத்தையும் அடகு வச்சாங்க அதெல்லாம் கடந்த காலம் போட்டோம் அதையே பேசிக்கிட்டு இருந்து பயன் இல்லை ஆனால் இன்னைக்கு நமக்கு உள்ளது சோசியலிஸ்டுக்கோ பெரியாரிஸ்டுக்கோ அம்பேத்கரிஸ்டுக்கோ புத்திஸ்டுக்கோ ஆர் ஹூ எவர் இட் மே பி ஏ ப்ரோக்ரெசிவ் சோசியலிஸ்ட் குரூப் யாரா இருந்தாலும் நம் முன்னால நிக்கிறது ஒன்னே ஒண்ணு அதாவது மற்ற எது எதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்றதுக்கு இட் மே டேக் டைம் அண்ட் ஆர்கனைசேஷன் பட் ரிகார்டிங் எஜுகேஷன் கல்வி அப்படிங்கிறத ஒன்ன மட்டும் எடுத்துக்கோ கல்வி என்பதை ஐரோப்பா முழுவதும் பல நாடுகளும் நாம் கேள்விப்பட்ட வரைக்கும் கல்வி என்பது பள்ளிக்கல்வி வரைக்கும் முழுமையாக அரசாங்கம் 98% ரெண்டு ஒன்று பிரைவேட்டு முழுதும் அரசு முழுதும் இலவசம் எல்லோருக்கும் கல்வி பள்ளிக்கல்வி தாய்மொழியில் மட்டுமே கல்வி கட்டாய கல்வி ஒரே பாடத்திட்டமும் ஒரே ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஸ்கூல்ஸ் த்ரூ அவுட் த கண்ட்ரி இதை ஏன் கேட்க கூடாது நாம நேரு காந்தி இந்திரா காந்தி மன்மோகன் சிங் சிதம்பரம் இன்னும் எவனோ எல்லாம் ஐரோப்பாவில் இருந்தவன் தான் படித்தவன் தான் தெரியும் ஆனால் எதை கொடுத்தாலும் சூத்திரனுக்கு கல்வியை கொடுக்காதே என்பதை மட்டுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வர எக்ஸ் ஒய் ஏபிசிடி யாரா இருந்தாலும் அதை தான் தன்னுடைய வாழ்க்கை லட்சியமாக கருதி கொண்டு இருக்கிறான் இதைதான் பார்த்து 47 August 15 ஆடுவோமே பள்ளு பாடுவோமே தேனும் பாலும் அப்படியே ஆறா ஓடும்னு எல்லா பயிலும் கத்துனப்போ வெள்ளையனை எதிர்த்து காலமெல்லாம் போராடின காந்தியே அந்த நிகழ்ச்சியிலே இல்லை மேற்கு வங்காளத்துக்கு போயிட்டாரு சௌரி சௌரா கலவரத்தை பார்க்கறதுக்கு அதை அமைதிப்படுத்துறதுக்காக என்னையா ஒரு 2 மணி நேரம் அந்த நிகழ்ச்சியில இருந்துட்டு போயிருக்கலாம்ல பிடிக்கல அவருக்கு நேருக்கும் பட்டேலுக்கும் உள்ள பதவி சண்டை காங்கிரஸ் எதுக்காக அமைக்கப்பட்டதோ அதை அடைந்தாச்சு தட் இஸ் விடுதலை வாங்கியாச்சு இனிமே காங்கிரஸ கலைச்சிடுன்னு சொல்லிட்டாராம் காந்தி எங்க காங்கிரஸ்காரனுக்கு சொரண அறிவு காந்தி காந்தியம் ஒண்ணுமே கிடையாது அதே சமயத்துல 15 August என்பது விடுதலைக்கான நாள் அல்ல மகிழ்ச்சிக்கான நாள் அல்ல மக்களாட்சிக்கான நாள் அல்ல இது வந்து ஒரு துக்க நாள் இது இந்தியாவில்
மக்களாட்சி ஜனநாயகம் என்பது வருங்காலத்தில் பண நாயகமாகவும் பார்ப்பன நாயகமாகவும் மட்டும்தான் இருக்கும். ஒரு காலம் மக்களாட்சி இருக்காது என்று தெள்ள தெளிய உணர்ந்து மக்களுக்கு உலகத்துக்கு சொன்ன ஒரே ஆள். நாட்டினுடைய விடுதலை அந்நிய ஆட்சி அகற்றப்படுவது என்பது ஒரு ரொம்ப மட்டமான கேடான ஒண்ணு இங்க இந்தியாவுக்குள்ள அப்படின்னு தந்தை பெரியார் மட்டுமே சொன்னார். இந்தியாவுக்குள்ளேயே ஒரே ஒரு ஆள். அரிதறிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு, பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறப்பினும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிதுன்னு நெடுக அவையார் நீட்டிக்கிட்டே போவாங்க. இதை எல்லா தமிழ் படித்தவனும் புலவனும் பெரிய பெரிய ஆராய்ச்சிக்காரனும் தத்துவாள்லாம் அப்படியே ஆஹா ஆஹா ஆ அவையார் இப்படி பாடிட்டாங்க பேசிட்டாங்க அப்படின்னு அதை கண்டிச்சு அது தப்புன்னு சொன்னதும் தந்தை பெரியார் மட்டும்தான். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு நீ சொன்னியம்மா எங்கம்மா நியாயம்? உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களிலும் ஒரு உயிர் தன் இனத்தையே, ஒரு ஆடு தன் ஆட்டு இனத்தையே, ஒரு மாடு மாட்டு இனத்தையே, ஒரு எறும்பு எறும்பையே அடிப்பதோ கொல்லுவதோ கொலை பண்ணுவதோ கெடுதல் பண்ணுவதோ கிடையாது. மனிதன் மட்டுமே த பிக்கட் கிரீச்சர் இன் த வேர்ல்டு. மகா மட்டமா மனிதனை மனிதன் அடிமைப்படுத்துவது, கொடுமைப்படுத்துவது, சுரண்டுவது, என்னென்ன கொடுமை பண்ணலாமோ அவ்வளவும் பண்றதெல்லாம் மனிதன் தான் பண்றான். அதனால கொடிது கொடிது மானிடராய் பிறத்தல் கொடிது அப்படின்னு சொன்னவனும் பெரியார் தான். அதனால இத மாதிரி நெடுக இதை சொல்லுவதற்கெல்லாம் நேரம் பத்தாது. அந்த யாரு நடேச முதலியார், டி எம் நாயர், தியாகராய் செட்டியார் இவங்களெல்லாம் தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு ஆரம்பிச்சு பிறகு அது ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு மாத்தி அந்த நடேச முதலியார் காலமெல்லாம் மந்திரி ஆகல, டி எம் நாயர் திராவிட இயக்கம் பெரியாருடைய கொள்கைகளை வெற்றி பெற்று வருவேன், இட பங்கீடு திராவிட நாடு இதுக்கெல்லாம் நான் பண்ணிட்டு வருவேன்னு லண்டன்ல போய் பாடுபட்டார், எல்லாத்தையும் பண்ணார், கடைசியில அங்கேயே செத்துட்டார். தியாகராய செட்டியினுடைய டெக்ஸ்டைல் மில் ஓனர் த குரோர்பதி அன்னைக்கே அவனுடைய துணிமணிகள் தான் பக்கிங்ஹாம் பேலஸ்ல ராணியே பயன்படுத்தினாங்களாம். அம்மாம்பெரிய ஆள் மக்கள் தொண்டுக்காக, பொது வாழ்க்கைக்காக, மக்கள் சேவைக்காக அத்தனையும் இழந்துட்டு குடியிருந்த வீட்டை கூட ஏலத்துல போயிட்டுது. அவர் காலத்திலே கையெழுத்து போட்டு கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க ஏலத்துக்கு. அதனால இவ்வளவு பெரிய தியாகத்தினுடைய கடைசி இப்ப வந்த இப்ப உள்ள நிலைமைதான் இன்னைக்கு திமுக வெற்றி பெற்றது. ஸ்டாலின் ஐயாவுடைய தனித்திறமையாலேயோ அவருடைய வல்லமை திமுகவுக்கு உள்ள சாதனைகள் அல்ல பேராலெல்லாம் இப்ப வெற்றி பெறல. மிக தெளிவாக மைய அரசாங்கம் குறிப்பாக மோடி செய்த கொடுமைகள், அராஜகங்கள், மாநிலத்துக்கு விரோதமான செயல்கள் அத்தனைக்கும் முடிவு கட்டணும்னு மக்கள் நினைச்சாங்க. அதற்கு ஒரு பொம்மை அரசாங்கம், அடிமை அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு 100க்கு 100 வேலை வாய்ப்பும் வடநாட்டு பையனுக்கு, தமிழ்நாட்டு மக்கள் என் தங்கையும் தம்பியும் பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சுட்டு தெருவில் சுத்தி வராங்க, 1000 ரூபாய் சம்பாத்தியத்துக்கு வழி இல்லை, ஆனா வடநாட்டுக்காரன் தான் என்ஜினியர், வடநாட்டுக்காரன் தான் போஸ்ட்மேன், வடநாட்டுக்காரன் தான் வங்கி, வடநாட்டுக்காரன் தான் நெய்வேலி, எங்க பார்த்தாலும் இவ்வளவு கொடுமையும் தாங்கிட்டு மக்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 200 இடமாவது திமுக கும்பல் கூட்டணிக்கு போட்டிருக்கணும், குறைஞ்சபட்சம் 200, இன்னும் அதிகமா போட்டிருக்கணும், எதிர்கட்சியில் என்னவங்க நிறைய டெபாசிட் இழந்திருக்கணும், அப்படிலாம் இல்லையே. அது பெரிய அதிர்ச்சியா இருந்தது எனக்கு. இது எப்படி இவ்வளவு கொடுமை நடந்த பிறகு கூட இப்படியா மக்கள் இன்னும் இவ்வளவு தெளிவு இல்லையா, தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவங்க எல்லாம் பேர் வாங்கினவங்களாச்சே அப்படின்லாம் நினைச்சோம். அதெல்லாம் நடக்கல, ரொம்ப மார்ஜின். அவர் சொன்னாரு ரவின்னு நினைக்கிறேன், வெரி தின் மார்ஜின். அவர் தான் சொன்னாரு பணநாயகம்ங்கிறத தெளிவா சொன்னார் ரவி. அதனால அப்படிப்பட்ட இதை மாற்றுவதற்கு இப்ப நாம முயற்சி பண்ணணும். இந்த சோசியலிஸ்ட், பெரியாரிஸ்ட், கம்யூனிஸ்ட், இன்னும் அம்பேத்கரிஸ்ட், புத்திஸ்ட்னு சொல்லுகிற யார் வேண்டுமானாலும் அதை செய்வதற்கு எப்படி நீதி கட்சிக்காரன் தியாகம் பண்ணானோ, பெரியார் எப்படி தியாகம் பண்ணாரோ, அப்படி நாம் நம்மில் பலர் செய்ய முன்வரணும்.
ஆர்எஸ்எஸ் பத்தி சொன்னாங்க இல்லையா, ஆர்எஸ்எஸ் என்ன ஒரு மூடு மந்திரமா? ஏன் நம்ம அமைப்புகள் யாரும் அப்படி வரல, யாரும் அப்படி தியாகம் உழைக்க, அது ரைட் ஆர் ராங் இட் இஸ் டிஃபரண்ட். மக்களுக்கான உள்ளதா இல்லையாங்கிறது வேற. ஆனால் அவங்க செயல்படுறாங்களே, 1925 ஆரம்பிச்ச ஆர் எஸ் எஸ் தான் கம்யூனிஸ்ட் கட்சி, 25 சுயமரியாதை இயக்க பெரியாருடையது. ஆனால் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி தனியா நின்று வெற்றி பெற வாய்ப்பு இருக்கான்னா எனக்கு தெரியாது. அதே மாதிரி சுயமரியாதை இயக்கம் எங்க இருக்கு, எத்தனை பேர்கிட்ட இருக்கு தெரியாது. ஆனால் அவன் 25 ஆரம்பிக்கும் போதே சொன்னான்னா, இன்னும் 75 ஆண்டுகளுக்குள் அதிகாரம் தேங்கி கிடக்கின்ற மத்திய அரசாங்கத்தை பிடித்து ராமராஜ்யத்தை நிலைநாட்டோம்னு சொன்னானாப்பா. அன்னைக்கு சொன்னதை 75 முன்னாடியே பிடிச்சி வாஜ்பாய் வந்து. அதனால நாம் ஒண்ணு புதுசா ஒரு தேதி கண்டுபிடிக்க வேண்டிய, புதுசா ஒண்ணும் பண்ண வேண்டாம். அவங்க அந்த மாதிரி வழியை பின்பற்றி அதை விட சிறப்பு மிகுந்த அமைப்பாக எல்லா மட்டத்திலையும் 5 வயசுல இருந்து 100 வயசு உள்ளவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கணும், அதற்கான அமைப்புகளை உண்டு பண்ணணும். இன்றைக்கு சுருக்கமா சொல்லிடுற, இன்றைக்கு திமுக வெற்றி பெற்றது மகிழ்ச்சி. ஸ்டாலின் அவர்களுக்கு நல்ல பாடம், கடந்த கால அனுபவம், அவங்க அப்பா அனுபவிச்சது கஷ்டம் எல்லாம் தெரியும். அதனால இன்னைக்கு கேரளாவில் ராஜகோபால்னு ஒரு எம்எல்ஏ முன்ன இருந்தார், அவர்கிட்ட 2 மாசம் முன்னாடி அவனை பேட்டி கண்டான். அப்போ சொன்னால், ஏன் ஏன் பிஜேபி இங்கே வளரலன்னு, இங்கே வளராதுன்னு அந்த ஆள் ராஜகோபால் எம்எல்ஏ ஆஃப் பிஜேபி சொல்லிட்டு சொன்னார். ஏன்னு கேட்டால், இங்கே எல்லாம் படித்தவங்களாக இருக்கிறாங்க, எதை சொன்னாலும் விவாதிக்கிறாங்க, ஆர்கியூ பண்ணுறாங்க, அதனால இங்கே வளராது. அப்படின்னா அப்போ வளர்ற இடம்லாம் படிப்பு கம்மி, அறிவு கம்மி, நிறைவு செய்யணும். அதனால வந்து ஒவ்வொரு பேச்சாளருக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்களுடைய கருத்து, நீண்ட நெடிய கருத்து வந்து நம்ம தனியா ஒரு ஒரு செஷன் வச்சு நம்ம அதை பேசலாம்னு நினைக்கிறேன். இன்னைய நம்முடைய தலைப்பு வந்து தமிழ்நாடு அரசியல்ல இப்ப வந்திருக்கக்கூடிய அந்த எலெக்ஷன் ரிசல்ட்ட வந்து நம்ம எப்படி பாக்குறோம்ன்றதுதான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அதான் முடிவு, அதான் முடிவு. உங்களுடைய கருத்து வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோட நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். சோ ஷோர்லி இட் இஸ் எ வெரி லாங் டேர்ம் பிளான். பெரியசாமி ஐயா சஜஷன் இஸ் அ குட் சஜஷன் ஃபார் லாங் டேர்ம் பிளான் டு ஒர்க் ஆன் ஆல் தி தலித் மூவ்மெண்ட், அம்பேத்கரைட் மூவ்மெண்ட், சோசியலிஸ்ட் மூவ்மெண்ட் ஷுட் கம் ஃபார்வர்ட், ஷுட் பி யுனைடெட் to work against all sort of communal forces, especially about the against the right wing. This is the demand which Periyasami Ayya is raising here, and he is saying that in coming days there will be lots of challenges, and we should have to face those challenges with a united force. Because now the time is winding up, because we have to wind up the session now. Sandeep ji, shall we wind up the session? Yes, Sandeep ji. Yes, Inam bhai. Yes. So on behalf of Socialist Party, I convey my sincere thanks to Tanjay Ilan Singham ji, the state president of Socialist Party, ML Ravi ji, Desiya Makkal Sakti Party, as well as the Tirupati, the research scholar on Ambedkarite and Dravidian movement. Tamarai Kannan, the editor of Kattaru magazine, promoting the Dravidian ideology, as well as Periyaswamy ji, the deputy secretary of Marxist Periyarist Socialist Party, as well as Professor Asit Thambi from Pachiyappa's College, Chennai, and all friends who will join in today's session discussing about the review on Tamil Nadu politics. Sure, in the upcoming days, we will be having one more review as well as the talk, especially on some other day by each of the speaker for each day. That would be a better idea, I think, to discuss the thing very elaborately. Thank you so much, Sandeep ji, and all other friends, Bobby ji, for giving us an opportunity. Yeah, thank you, friends. Thank you. Let us know when you want to plan a session. Sure, we will inform you, Sandeep ji, in the mail. Yeah.